பீஜமுடு டான் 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 டான். வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளோட ஃபோட்டோஸை எப்படி பிடிஎஃபாக மாற்றுவதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பற்றினே பெல் பற்றினே அழுத்திடுங்க, லைக்ஸ் பார்த்துங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க நண்பா. அதில் இமேஜ் டு பிடிஎஃப் டச் பண்ணிக்கோங்க, டைப் பண்ணுங்கள். இமேஜ் டு பிடிஎஃப் கன்வெர்ட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பை டச் பண்ணிக்கோங்க. அதில் ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இதோ அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா இப்போ கேமரானா நீங்கள் இப்போ ஃபோட்டோ எடுக்கணுன்னா கேமரா டச் பண்ணிக்கோங்க. இல்லை ஏற்கனவே எங்கேருந்து ஃபோட்டோ இருக்குது அதை தான் நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ண போகிறேன்னா கேலரி தொடுங்க. இப்போ நான் கேலரி தொடுறேன். இன்னும் பார்த்தீங்களா வந்துடுச்சு. அதில் நான் எதுத்தோம்னா இந்த 3 எடுத்துக்கிறேன். இப்போ இது இருக்குது பார்த்தீங்களா, அது பண்ணித்தோடனே அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைட்டில் கேட்கும், எதுனா கொடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி கொடுக்குறேன். இப்போ எனக்கு பிடிஎஃப் ஆயிடுச்சு.